ஓகே. ஸோ நீங்கள் தூக்குறது வந்து ஒரு குழந்தைய வந்து தூக்குற மாதிரி தான் தூக்கணும். சரிங்களா? இப்படி வச்சு எப்படி தூக்கிக்கணுங்க. ஓகே. இதில் வந்து 8 to 10 ஷர்ட் போட்டுக்கலாங்க. 4 ஜீன்ஸ் பேண்ட், 4 ஃபார்மல் பேண்ட், 5 சாரீ, 5 நைட்டி, ஒரு பெட்ஷீட்டு, 2 பெட் ஸ்ப்ரெட்டு, அப்புறம் மேட்டு, இதெல்லாமே போட்டு வச்சுக்கலாம். ஆமாம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா ஒரு நாள் போடுற ட்ரெஸ்ஸில் 10 நிமிஷம் துவைச்சிடலாங்க. ஓகே. இப்போ பெரிய மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம் துவைக்கணும். ஸோ அதெல்லாம் இங்கே தேவையில்லைங்க. இது வந்து வோல்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க, 160 வாட்டுங்க. அதெல்லாம் தண்ணி செலவு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக துவைச்சி கொடுத்துருங்க. நல்லா அழுக்கு போய் கொடுக்குங்க. மெயினாக எவ்வளோங்க சார் வரும் சர்வீஸ் காஸ்ட்டு அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 900 ரூபாய்க்குள்ள தாங்க வரும். என்ன பிலோ 1000 தான். ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்குங்க. காஸ்ட் வைஸும் அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், துவைக்கிறது நல்லா இருக்குங்க. பட்ஜெட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க, 4 பேருக்கு அழகாக துவைச்சுக்கோங்க. 2 liters கெப்பாசிட்டிங்க. ஆமாங்க. ஸோ இது வந்து தனியாகவே கல் இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ட்ரம் உங்களுக்கு வேணும் இப்படி கழட்டிக்கலாம். கழட்டி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மாடர்ன் மம்மி சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து சேரும். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷிங் மிஷின் அண்ட் வெட் கிரைண்டர்ஸ் எல்லாம் தயாரிப்பு பண்ணுற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். மேனுஃபேக்சரிங் யூனிட் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் சின்ன வேடாம்பட்டியில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. நேம் வந்துட்டு தேவி லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸுங்க. இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 kgs அண்ட் 8 kgsல வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி டேபிள் டாப் வெட் கிரைண்டர்ஸு, டில்ட்டிங் கிரைண்டர்ஸ் எல்லாம் கூடமே அவைலபிளாக இருக்குது. என்னென்ன காஸ்ட்டில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் தான் வந்துட்டு நமக்கு இந்த வாஷிங் மிஷின் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிற டெமோ எல்லாம் காட்ட போகிறாரு. அவர்கிட்டயே நம்ம டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹலோ சார், வணக்கம் சார். இந்த யூனிட் வந்து எத்தனை வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குங்க சார்? இது நியர்லி ஒரு 4 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, 4 இயர்ஸாக இருக்குது. ஓகேங்க சார். இது வந்து ஓனாக எல்லாமே இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறது. ஓகேங்க சார். இப்போ நம்ம சிங்கிள் பீஸ் வேணுனாலும் வாங்கிக்கலாமா எப்படி? 100% சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். டெலிவரி எல்லாம் என்ன மாதிரி இருக்குங்க சார்? லைக் சிஓடி கிடையாது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சிஓடி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் அது கிடையாது. நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். ஆன்லைன் பேமெண்ட்ஸ் நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரியே பண்ணி கொடுத்துருவோம். 100% அதாவது சேஃபாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறோங்க. ஓகே. ஸோ நமக்கு வந்து கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர், டிடிசி கொரியர், இந்த மாதிரி கொரியர் சர்வீஸ்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி கூட சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய பேருக்கு. எந்தெந்த ஊருக்கெல்லாம் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆல் ஓவர் இந்தியா, எல்லா பக்கமும் நம்ம சேல்ஸ் பண்ணி இந்தியாவே நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன காஸ்ட்ல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சார்? இது வந்து 3050 + ஜிஎஸ்டியோட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 8 kg மிஷினுங்க ஃபர்ஸ்ட். ஓகே. இதோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 3950 rupees வருதுங்க. டோட்டல் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து 3950 rupees வருதுங்க. இதில் வந்து எத்தனை துணி போடலான்றது உங்களுக்கு டெமோ நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதோட சேஃப் கேர் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் எப்படின்னா அதை எப்படி யூசேஜ் பண்ணணும் அப்படின்றது. லோடோட அதாவது வெயிட்டோட நீங்கள் எப்படி தூக்கவே கூடாது. இது வந்து மோல்டிங்கு தனியாகவே கலந்து வந்துடுங்க. தண்ணியோடையோ இல்லை ஒரு துணியோடையோ நீங்கள் லோடோட நீங்கள் தூக்கவே கூடாது. ஸோ நீங்கள் தூக்குறது வந்து ஒரு குழந்தைய வந்து தூக்குற மாதிரி தான் தூக்கணும். சரிங்களா? இப்படி வச்சு எப்படி தூக்கிக்கணுங்க. ஓகே. ஸோ இதில் வந்து எப்படி தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 விதமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட் மூலயமா எடுத்து இப்படி ஊற்றிக்கலாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்லெட் பைப்புங்க. இந்த இன்லெட் பைப் வந்துட்டு டேப் மூலியமா நீங்கள் பைப் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஆர்டினரி கார்டனிங் பைப் இருந்தாலே போதுங்க. நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா டேப் திருப்பி விடுங்க, தண்ணி பாட்டுக்குள்ள வந்துடுங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டைமருங்க. இது 100% மெயின்டெனன்ஸில் தான் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 0, 5, 10, 15 மினிட்ஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து ஆரோமாக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரைட் சைடில் மட்டும் தான் திருப்பணும், லெஃப்ட் சைடு திருப்பக்கூடாதுங்க. இந்த ஆரோமாக்கு இருக்குங்க. ஸோ வாங்கி திருப்பி விட்டீங்கன்னா உள்ளே வந்து
கிளாக் வைஸ் 30 செகண்ட்ஸ், ஆன்டி கிளாக் வைஸ் 30 செகண்ட்ஸ் ரெண்டுமே மாற்றி மாற்றி உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இதுதான் மெயின் ப்ராசஸ். இதில் வந்து எத்தனை துணி போடலாம் நிறைய பேருக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா இதுனா ஒரு ட்ரம் டைப்பில் இருக்குது எவ்வளோ குவான்டிட்டி பிடிக்கும் அப்படின்றது. இதில் வந்து 8 to 10 ஷர்ட் போட்டுக்கலாங்க, 4 ஜீன்ஸ் பேண்ட், 4 ஃபார்மல் பேண்ட், 5 சாரீ, 5 நைட்டி, ஒரு பெட்ஷீட்டு, 2 பெட் ஸ்ப்ரெட்டு, அப்புறம் மேட்டு இதெல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் தனித்தனியாக போடணும். ஓகே. இப்போ போர்வைனா ஒரு 10 ஷர்ட் அந்த மாதிரி போட்டு கண்டிப்பாக நல்லா போடலாம். அப்புறம் வாட்டர் வந்து இதை நம்ம இது பண்ணிட்டோம்னா வாட்டர் வெளியே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ தண்ணி அளவு எப்படி சூஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 5 ஷர்ட் போடுறீங்கன்னா 5 ஷர்ட் முங்குற அளவுக்கு தண்ணி வேணுங்க. முங்குற அளவுக்கு எப்படின்னா ஒரு 5 ஷர்ட் போடுறீங்க அதுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதுங்க. தேவையான சோப் பவுடர் இப்போ ஒரு நாள் போடுற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிஷம் வச்சு துவைச்சிங்கன்னா போதுங்க. ஓகே. அப்புறம் துவைச்சிட்டு அந்த சோப் தண்ணியை எடுத்து இந்த அவுட்லெட் பைப் இருக்கு இல்லைங்களா, இது மூலியமாக எடுத்து விட்டுட்டீங்கன்னா தண்ணி பாட்டுக்கு போயிருங்க. திரும்பி இது மாட்டி வைக்கணுங்க. இந்த அவுட்லெட் பைப் வந்து மாட்டி வைக்கணுங்க. எப்பவுமே இந்த பைப் வந்து உள்ள தண்ணி இருக்கும்போது எப்பவுமே மேலே தான் இருக்கணுங்க. ஆமாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோப் தண்ணியை எடுத்து கீழே விட்டுட்டு திரும்பி நல்ல தண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் திருப்பிட்டிங்கன்னா அலசி கொடுத்துருவோம். ஆமாம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா ஒரு நாள் போடுற ட்ரெஸ்ஸில் 10 நிமிஷம் துவைச்சிடலாங்க. ஓகே. இப்போ பெரிய மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம் துவைக்கணும். ஸோ அதெல்லாம் இங்கே தேவையில்லைங்க. இது வந்து வோல்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க, 160 வாட்டுங்க. அதெல்லாம் தண்ணி செலவு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக துவைச்சி கொடுத்துருங்க, நல்லா அழுக்கு போய் கொடுக்குங்க. மெயினாக அழுக்கு 100% நாங்கள் அது கேரண்டியாக கொடுக்குறோம். அந்த வாஷிங் மிஷினில் போட்டாலே அழுக்கு போகிறது இல்லை. ஆமாம், இந்த காலர் அழுக்குலாம் நிறைய பேர் போகாதுங்க. பெரிய மிஷின்ஸில் நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க நாங்கள் தனியாகவே எடுத்து அது இதில் போகுமா, கண்டிப்பாக 100% போகுங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். இப்போ தனியாக வந்து நிறைய பேர் மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. மேட்டு மூலியமாக மேட்டு வந்து தனியாக ஹைஜீனிக்காக நாங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ஒரு மிஷின் எங்களுக்கு வேணும், ஓஎஸ் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மேட்டு அப்புறம் இந்த குழந்தைங்க பார்ன் பேபிஸ் அவங்களுக்கு வந்து தேவைப்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைஜீனிக்காக இருக்கணும். இல்லை இப்போ பெரியவங்களாம் இருக்காங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை ஷர்ட்டு வெள்ளை வேட்டியெல்லாம் துவைக்கணும். அது வந்து ட்ரை க்ளீன் கொடுப்பாங்க. ஒரு டைம் கொடுக்கும்போது 120 ரூபா 150 ரூபா 200 ரூபா செலவாகுதுங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் மெயின்டைன் ஆகுங்க. அந்த அழுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துருங்க. ஒயிட் ஷர்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். அதுக்குன்னே தனியாக மிஷின் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பெரிய மிஷின்லாம் வாங்குறாங்க. பெரிய மிஷின் வாங்குற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன மிஷினும் வாங்கிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா கம்ஃபர்டபுளுங்க, இடம் பிடிக்காதுங்க. ஒரு சிலிண்டர் அளவு தான் இடம் இருக்குது. தண்ணி செலவு ரொம்ப கம்மிங்க, சீக்கிரம் துவைச்சு கொடுத்துரும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3950 ரூபாங்க. ப்ளஸ் டெலிவரி சார்ஜஸ் வந்து இப்போ டோர் டெலிவரி வேணும்னா 300 ரூபா வருங்க. டோர் டெலிவரியே கொடுத்துருவோம். சப்போஸ் டெலிவரி எனக்கு டோர் டெலிவரி வேண்டாம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வருங்க, 200 ரூபாக்குள்ளே வருங்க. எந்த ஊர் மேக்ஸிமம் 4000 ரூபாய் 4300 ரூபாய்க்குள்ள மிஷின் இருக்குங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹாஸ்டல் நிறைய போயிட்டு இருக்குது. இல்லை ரூம்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு தனியாக பேச்சுலர்ஸாக இருக்கீங்கன்னா அவங்களுக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலுமே வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து டைரெக்டாக அந்த மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே வாங்கிக்கலாம். அப்புறம் இதில் தண்ணியில் ஸ்பின் பண்ணுங்களா எப்படி? இது வந்து துவைச்சு அலாசி கொடுத்துருங்க, நம்ம புளிஞ்சு மட்டும் காய போடுற மாதிரி இருக்குங்க. இப்போ நிறைய பேர் என்ன டவுட் இருக்குன்னா அடுத்து சர்வீஸ், ஏன்னா வித்துருவோம் நாங்கள் பொருள், அடுத்து நீங்கள் சர்வீஸ் எப்படி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்களே பார்த்துப்பீங்க இது வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட். ஸோ உங்களுக்கு ஸ்பேர் வந்து உங்களுக்கு எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும், லைஃப் டைம் அவைலபிலிட்டி இருக்கும். அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இல்லை எங்களுக்கு கூப்பிட்டீங்கன்னா போதும். எந்த நம்பரில் ஆர்டர் கொடுக்குறீங்களோ அதே நம்பரில் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் அந்த சர்வீஸும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். சார் இப்போ நம்ம என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் மெயினாக வந்துட்டு வாரண்டி இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அந்த மாதிரி இதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட நாட்கள் வாரண்டி? கண்டிப்பாக இது வந்து 1 இயர் வாரண்டிங்க. 1 இயர் வாரண்டி கொடுப்போம். லைஃப் டைம் சர்வீஸுங்க. எப்போ வேணாலும் நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது எவ்வளோங்க சார் வரும் சர்வீஸ் காஸ்ட்டு அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 900 ரூபாய்க்குள்ள தாங்க வரும். என்ன பிலோ 1000 தான், ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்குங்க. காஸ்ட் வைஸும் அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், துவைக்கிறது நல்லா இருக்குங்க. பட்ஜெட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க, 4 பேருக்கு அழகாக துவைச்சுக்கோங்க. ஓகேங்க சார். இது எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஓவரால் வியூ. கண்டிப்பாக இப்போது டிஎல்ஐ மிஷின் பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட பாடிங்க இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அசம்பிளுக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ நீ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்துடலாங்க. அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் பாடிங்க, அதாவது அண்டரில் இருக்குங்க. ஸோ இதில் வந்து இது பேர் தான் டைமருங்க. இந்த டைமர் மூலியமாக தான் உங்களுக்கு ரன் ஆகுதுங்க. ஸோ உள்ள பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே ஃபிட் பண்ணிடுவோம். ஸோ இந்த டைமர் மூலியமாக தான் உங்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ் ரெண்டுமே உங்களுக்கு ரன் ஆகுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லெட் பைப்புக்குங்க. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், கீழே வந்து எப்படி புஷ் டைப் எப்படி இருக்கும்,
இது வந்து ஸ்டாண்டர்டாக நிற்குமா நிற்காதா அப்படின்றது கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி புஷ்ஷுங்க. ஸோ நான் ஹெவி குவாலிட்டி தாங்க இதுவும். ஸோ இது கட் பண்ணி நம்ம 4 பக்கமும் ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. இதுலயும் நமக்கு 2 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதுலயே 2 கலர்ஸ் இருக்குங்க. பட் என்னன்னா நமக்கு 1000 பீஸ் ப்ளூல அடிக்கிறோம், 1000 பீஸ் வயலட்னா அதான் ஸ்டாக். எந்த கலர் ரேண்டமா கிடைக்குதோ அதான் அனுப்பிச்சுடுவோம் கஸ்டமருக்கு. அதனால கலர் ஆப்ஷன் இங்கே ரொம்ப கம்மிங்க. நம்ம மிஷின் வந்து அசம்பிள் பண்ணுற இடங்க. ஸோ அது வந்து பேக் எண்டுங்க. பேக் பாடியை வந்துட்டு ரெடி பண்ணுற இடம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து அசம்பிள் பண்ணி ஸோ இந்த பெல்ட் மூலிமா உங்களுக்கு ரன் பண்ணி கொடுக்குங்க. சரிங்களா? ஸோ ப்ளஸ் இந்த வீலுங்க, இந்த வீல் சப்போர்ட்னால தான் உங்களுக்கு ரன் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஸோ இவங்க அசம்பிள் பண்ணி அங்கே கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபுல் பாடி இங்கேயே வந்து அவங்க அட்டாச் பண்ணிடுவாங்க டைமரோட. ஸோ இந்த கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவிங்க. பெரிய மிஷின்ஸ்க்கெல்லாம் வர மாதிரியே தான் நம்மளும் கொடுக்குறோம். சின்ன மிஷின் காட்டிக்கு சின்ன கெப்பாசிட்டரு ஸோ அதெல்லாம் கிடையாதுங்க. குவாலிட்டி வைஸில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாதுங்க நம்ம. ஸோ குவாலிட்டி வைஸ்லேயும் ஹெவியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதே பார்த்திங்கன்னா இந்த வீலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஎஸ் தாங்க. ஸோ எல்லாமே காஸ்ட் வைஸில் அதிகமாக தான் இருக்கும், குவாலிட்டி வைஸ்லேயே அதிகமாக தான் கொடுத்துருக்கோம். இப்போ 3 இயர்ஸாக நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளம் எங்களுக்கு சொன்னதில்லை. அதுக்கு மேலே இப்போ சர்வீஸ்க்கு வரது இல்லைங்க. 3 இயர்ஸ்க்கு மேலே எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி வந்தாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைமரோட கனெக்ட் பண்ணுறாங்க. டைமரு ப்ளஸ் மோட்டரோட கனெக்ட் பண்ணி கெப்பாசிட்டரோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு காமிப்பாருங்க. இப்போ டைமரோட கனெக்ட் பண்ணியாச்சுங்க. கனெக்ட் பண்ண டைமர் திருப்பி விட்டோன்னே உங்களுக்கு டெஸ்டிங்கு, ஃபைனல் டெஸ்டிங் இங்கே தான் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் திருப்பி இது கரெக்டாக ஆன்டி கிளாக்வைஸ் சுற்றுதான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி அடுத்து வந்து டிஸ்பேச்சுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதாங்க ப்ராசஸ்ஸு. நெக்ஸ்ட் வந்து இங்கே தயாரிக்கிற கிரைண்டரையும் நம்ம பார்த்துடலாங்க. லக்ஷ்மி அப்படிங்கிற நேம் பிராண்டோட வருது. சார் இதுக்கு வாரண்டி இருக்காங்க சார்? கண்டிப்பாக இருக்குங்க. 1 இயர் வாரண்டி. 1 இயர் வாரண்டி இதுக்குமே வந்துட்டு நமக்கு சர்வீஸ் கூட அவைலபிளாக இருக்குது. சர்வீஸ் அவைலபிள். ஓகே. 2 டைப்ஸ் நம்ம பண்ணிருக்கோம். ஆமாம், இது வந்து டில்டிங் டைப், இது டேபிள் டாப்புங்க. ஓகேங்க. ஸோ டில்டிங் டைப்பில் பார்த்தீங்கன்னா 2 கல் உள்ள இருக்குங்க. ஸோ இது வந்து த்ரெட்டிங் டைப்புங்க. ஸோ வந்து த்ரெட்டிங் டைப்புங்க. ஸோ இதை இப்படி ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கல் தனியாகவே எடுத்துக்கலாம். சரிங்களா? கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குங்களா? கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. பிங்க் கலர், ஃபுல் ஆரஞ்சு இருக்குங்க. ஓகே. ஆரஞ்சு அண்ட் பிளாக் கொஞ்சம் ஸ்டாக் அவுட்டுங்க. ஸோ அதனால் வைக்க முடியலைங்க. 3 கலர்ஸ் இருக்கு. 3 கலர்ஸ் இருக்குங்க. ஸோ இதோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் ஸ்க்ராப்பர் வந்துருங்க. இது சப்பாத்தி மேக்கர். இது எல்லாத்துக்குமே எல்லா கிரைண்டர்ஸ்லையும் கொடுத்துட்றாங்க காமனாக. பட் இதுலேயும் வந்துருதுங்க. ஓகே. இது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி? இது வந்து 2 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டிங்க. ஆமாங்க. ஸோ இது வந்து தனியாகவே கல் இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ட்ரம் உங்களுக்கு வேணும் இப்படி கழட்டிக்கலாம். கழட்டி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. இது பேருக்கு நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கும், இது எப்படி டில் பண்ணுறது அப்படின்னு. ஸோ இந்த டில் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாப் ஒன்று சின்னதாக இருக்குங்க. ஓகே. இந்த நாப் வந்து இப்படி இழுத்து விட்டு நீங்கள் ஜஸ்ட் இப்படி சாச்சிங்கன்னா போதுங்க, இது பண்ணிக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்படி மேலே இது பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகிக்குங்க. தட்ஸ் இட். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2887 ரூபாங்க. ஓகேங்க சார். வித் ஜிஎஸ்டிங்களா? இன்க்ளூசிவ் ஆஃப் ஜிஎஸ்டி உடைங்க எல்லாமே. ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ஆட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்துலேயுமே அது வந்து தனி சார்ஜஸ் வந்துருக்கு. நம்ம மென்ஷன் பண்ணுறது ப்ராடக்டோடைய காஸ்ட் மட்டும் தாங்க. நீங்கள் வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் மூலிமா வாங்குறீங்க, டோர் டெலிவரி வேணும்னா அதுக்கு மட்டும் சார்ஜஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபருங்க. ஓகே. ஆர்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. வித் ஃபைபர் ப்ளஸ் பிளாஸ்டிக்குங்க மேக்குங்க. ஆர்பிஎஸ் கோர் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 28 கோருங்க. ஸோ உங்களுக்கு மோட்டர் ஹெவியாக தான் இருக்குங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல பேர் கெடுக்கவே மாட்டோம். கெடுக்கக்கூடாதுன்னு ஒரே ரீசனுக்கு வேண்டி நல்ல மோட்டராக நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. ஸோ இது வந்து டேபிள் டாப்புங்க. ஸோ இதில் வந்து 2 கிரேடு வருங்க, அலுமினியம் அண்ட் காப்பர் கிரேடுங்க. இது வந்து அலுமினியம் கிரேடு வந்து 1900 ரூபாங்க. ஸோ காப்பர் கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வருங்க. ஓகே ஓகே. ஸோ இது காப்பர் கிரைண்டர் காயில் வந்து நம்ம காப்பரில் வருங்க. காப்பர் என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க. அதை மெயின். பட் குவாலிட்டி வைஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து காப்பர்ங்காட்டிக்கு உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆல்ரெடி இது வந்து 160 வாட்டில் தான் ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. பட் அதோட ஹையர் ரேஞ்சுக்கு போகாதுங்க. பட் இருந்தாலுமே காப்பர் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் வந்து சேவ் ஆகுங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோகனட் ஸ்க்ராப்பர், சப்பாத்தி மேக்கர் இது எல்லாமே உங்களுக்கு வந்துருங்க. இது உங்களுக்கு 1 இயர் வாரண்டி வந்துருங்க. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 லிட்டர் கெப்பாசிட்டி. இது 2 லிட்டர் கெப்பாசிட்டி தான். நல்ல ஹெவி மாடலுங்க. இது ஃபைபர் ஆர்பிஎஸ் டெக்னாலஜிங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஹெவியாக தான் இருக்குங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குங்க, இது எப்படிங்க காப்பர் காயில் அலுமினியம் காயில் எப்படிங்க நாங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது? கண்டிப்பாக நீங்கள் பார்த்தா தெரியாதுங்க. ஏன்னா அது மோட்டரே ஓப்பன் பண்ணால் தான் நமக்கு தெரியுங்க. ஸோ எங்களுக்கு வேண்டிய ஒரு அடையாளத்துக்கு வேண்டி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா சினா காப்பர், ஏஎல்னா அலுமினியம். ஸோ இது எங்களுக்கு சீல்டு பண்ணி எங்களுக்கு தனியாகவே காமிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேக்கிங் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ ஒரு வேரியண்ட்லேயும் இங்கே தனியாக எடுத்து வச்சுருவோம்.
ஒரு மோட்டருக்கு தேவையான காயில் வந்து இங்கே தான் வைண்டிங் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் மெயின் யூனிட்டுங்க. ஸோ இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே வாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோட்டிங்கு, அப்புறம் அந்த கேப்ஸு இதெல்லாமே நம்ம மோட்டருக்கு எல்லாத்துக்கும் நம்ம இங்கே தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. மோட்டர் வந்து வைண்டிங் ஆனோடனே இங்கே வந்துருங்க. இங்கே வந்தோடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியமாக காப்பரான்னு சொல்லி தனியாக பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செட்டப் அவங்க கொடுப்பாங்க. அவுட்டர் பாடி ப்ளஸ் இந்த வீல் இருக்குங்களா, இந்த வீலோட செட்டாரும் கொடுத்துருவாங்க. இது வந்து டில்ட்டிங் டைப் அண்ட் டேபிள் டாப் கிரைண்டர் பார்த்தீங்க இல்லையா. ஸோ அந்த கிரைண்டருக்கான கீர் வீலுங்க. ஸோ அது கீர் வீல் அட்டாச்மெண்ட்டு, மோட்ரு, அப்போ கீர் வீலு அந்த மாதிரி அட்டாச்மெண்ட்ஸில் இங்கே பண்ணி அசம்பிள் பண்ணி வைப்பாங்க. தொடச்சோடனே இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கல், அப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் ப்ராசஸ் மெயின்டெனன்ஸ்க்கு வேண்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரம்மு எல்லாம் ஃபிட்டிங் எல்லாம் இங்கே தான் வருங்க. ஸோ டோட்டல் பேக்கிங் அப்படி தான் வருங்க. அண்டர் பேக்கிங் வந்து அப்படி தான் இருக்குங்க. பெல்ட்டு, மோட்ரு, அதோட பாடி, பேக் பாடி எல்லாமே அங்கே கட் பண்ணி வச்சுருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அசம்பிள் இங்கே தான் வருங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுதான் லக்ஷ்மி பிராண்ட் டேபிள் டாப் கிரைண்டர். ப்ளஸ் 1 year வாரண்டியோட வருங்க. 2 liters ஆஃப் கெப்பாசிட்டி. ஸோ 160 வாட்ஸோட வாட்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எப்படி மோட்டர் தயாரிக்கிறது டோட்டலாக இது பண்ணுறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பேக் ஆகி இப்போ கஸ்டமர்ஸ்க்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு, சேல் ஆகிறதுக்கு வேண்டி. ஸோ இந்த இடம் தாங்க சார். இவ்வளோ நேரம் பொறுமையாக எல்லாமே வந்து வியூவர்ஸ்க்காக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். தேங்க்யூ மேம். தேங்க்யூ. நீங்கள் கால் பண்ணுற நேரத்தில் அவங்களால பிக் பண்ண முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு கிரைண்டர் வேணுமா இல்லை வாஷிங் மிஷின் வேணுமா எது வேணுமோ அவங்க வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அனுப்புவாங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்துட்டு உங்களுக்கு டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வீட்டில் உட்காந்தபடியே வந்துட்டு உங்களோட ஆர்டர்ஸ் எல்லாம் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய ஃபேமிலி மெம்பர்ஸோடய ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். என்னோடய மெயில் ஐடி, இன்ஸ்டா ஐடி ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இது வரைக்கும் நீங்கள் என்ன இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலான்னா இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Until then, I meet you in next interesting video. It's me, Tata Baba from Mammi. Tata.